ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி கொஞ்சம் வித்தியாசமாக செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற முட்டையை கட் பண்ணி போட்டுடுறேன். இப்போ முட்டை போட்டாச்சு. இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு சால்ட் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கொஞ்சமாக வந்து லைட்டாக வந்து மஞ்சள் போட்டுக்கிறேன், அந்த எக்கோட ஸ்மெல் தெரியாமல் இருக்கிறதுக்காக. அப்புறம் கொஞ்சம் ஆயில், ஒரு 3 ட்ராப் ஆயில் விட்டுட்டு இப்போ இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நல்லா பீட் பண்ணிட்டேன். கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுறேன். இந்தமாரி ஒரு இட்லி பிளேட் எடுத்து க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸ்டீம் பண்ணுறதுக்காக இட்லி பிளேட் எடுத்து இதுக்குள்ளே வச்சாச்சு. தண்ணி ஊற்றிட்டேன் நான். இப்போ இந்த கப்பில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் விட்டுட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். அந்த ஆயிலை சுற்றி ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த கார்னர்ஸில் ஃபுல்லாக எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணிடலாம். நல்லா இந்த கார்னரில் எல்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். அப்போ தான் நம்மளோட எக் வந்து ஒட்டாமல் வரும். இப்போ அப்ளை பண்ணி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கப் இப்படி வச்சிடுறேன். கப் வச்சுட்டு நம்ம பீட் பண்ணி வச்சுக்கிற எக்கை இதில் போட்டுடலாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சு க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ இது இப்படி வந்து ஸ்டீம் ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா ஸ்டீம் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எக் நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த கார்னர்ஸ் எல்லாம் எடுத்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த பவுல்லேருந்து எக்கை எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடாய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஒரு 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். ஆயில் போட்டோடனே ஒரு பிஞ்ச் மஞ்சள், குழம்பு மிளகாய் பொடி ஒரு 1/2 ஸ்பூன், மல்லிப்பொடிக்கு ஒரு 1/4 ஸ்பூன், சால்ட் வந்து லைட்டாக போட்டுக்கிறேன். ஆல்ரெடி எக்கில் நம்ம போட்டுக்கிறோம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் லைட்டாக கொஞ்சம் ஃப்ரை ஆகி லைட்டாக கொஞ்சமாக கலர் மாறினா போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற எக்ஸை இதில் போட்டுடலாம். நான் இன்றைக்கி 2 எக் எடுத்ததால் இவ்வளோ தான் வந்துச்சு. நீங்கள் வேணால் எக்ஸ் இன்னும் கொஞ்சம் நிறைய போட்டு உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை எக்ஸ் போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்பயுமே பாயில் பண்ணி பண்ணுவீங்க, அதை விட இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கிறேன். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எக் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி நம்ம வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இதேமாரி எப்போவுமே எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஸோ மச்.